எல்லாமே. ஓகே ஓகே. இது வந்து 900 ரூபாய். இது 900. ஓகே. இது வந்து 7 அடி வரது எல்லாமே 900 ரூபாய். ஓகேண்ணா. இது என்னமோ காயோட இருக்கு பாருங்க. வேற இதுக்கு பார்த்தீங்கன்னா புனாசான்ட்டு இதுக்கு பேரு. புனாசா வெரைட்டி பேரே புனாசா. ஓகேண்ணா. அதிக ஹைட்ல போகாது. போகும்னா ஏதாவது காய் வரும்போது செடி வளைஞ்சிரும். ஓகே. ஸோ இது ஆல் சீசன்ல வரும். எல்லா சீசனுமே வரும். ஊறுகாய்க்கு ரொம்ப ஃபேமஸானது இது. ஊறுகாய்க்கு போடுறது. தோல் வந்து ரொம்ப திக்னஸா இருக்கும். பழம் பழுக்க வேண்டினா பழுக்கும். ஓகே. பட் தோல் அதிகமாகிறனால அதிகமாக பிக்கலுக்கு ஊறுகாய்க்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஊறுகாய்க்கு. ஓகே ஓகே. இது என்ன ரேட்? இதோட ரேட்டுமே 900 ரூபாய் தான். 900 தான். ஓகே. அடுத்த ரேட் பார்க்கலாம். அங்கே இருக்கா? டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா இடத்துலையும் இருக்கு. டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு ஃபுல்லாவே எம்எஸ்எஸ் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்ல எல்லா சர்வீஸுமே இருக்கு. ஓகே ஓகே. இதுக்கு பேர் வந்து பெத்த ரசம். அதுக்கு பேர் என்னது? பெத்த ரசம் சொல்லுவாங்க ஆந்திராவில். ஓகே. பெரிய ரசம் சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பழம் எப்படி தோல் உரிச்சு சாப்பிட்றோம், ஆமா அந்த மாதிரி தோல் உரிச்சு சாப்பிட்ற பழம் இது. தோல் உரிச்சு சாப்பிட்ற பழம். மேங்கோ பழத்திலேயே வந்து தோல் உரிச்சு சாப்பிட்றதுனா அது இந்த பெத்த ரசம் தான். ஓகே ஓகே. டேஸ்ட் எல்லாம் எப்படின்னா இருக்குது? டேஸ்ட் எல்லாம் பயங்கர குவாலிட்டி, செம்ம டேஸ்டா இருக்குது. வேற லெவலில் இருக்கு.